அண்ணே என்னடா நொண்ண? எல்லாரும் வண்டியில வராங்க, நீங்க மட்டும் ஏன் நடந்து வரீங்க? பண்ணி எல்லாம் வண்டி மேல உட்கார்ந்து போகும்போது மனுஷாலெல்லாம் நடந்து தானப்பா போகணும். இந்த பார், திருவிழாவுக்கு போகும்போது சும்மா விரல வாய்க்குள்ள விட்டுன்னு ஓண்டாத. உங்க மாமனார் வண்டியில ஏறலன்னு தானே கேட்டேன். எதுடா வண்டி? ஒரு மூங்கி கம்பை 2 மாட்டு மேல வச்சு அவன் கூட்டிட்டு போறான், அதுக்கு பேர் வண்டியாடா? என்னன்னு உங்க மாமனார் விட்டு வண்டியை இவ்வளவு கேவலமா பேசுறீங்க? வண்டி மட்டும் கேவலம் இல்லடா, அவன் ஆளே கேவலம், அவன் வம்சமே கேவலம். அவன் மூஞ்சிய பாத்தியா, கிழிஞ்சு போன சாக்காட்டம். ஐயா பலபூரு சுத்தி வந்த பருப்பு சட்டி ராமா, களவாணி திருட்டு பயடா என்னோட மாமா. பலபூரு சுத்தி வந்த பருப்பு சட்டி ராமா, களவாணி திருட்டு பயடா என்னோட மாமா. மரியாதை கெட்டு போகும், ஒழுங்கா போடா மாப்பிள்ள. தெரியாம உனக்கு தந்த நான் தான் பெத்த ஆப்பிள்ள. பலபூரு சுத்தி வந்த பருப்பு சட்டி ராமா, களவாணி திருட்டு பயடா என்னோட மாமா. டேய் மொத வருஷம் ஆனது ஐயா 30 பவனு தங்கம் தர வேணும். அதத்தான் அடையே இன்னும் தரல. சரியான ஆம்பிளைன்னா வருஷம் முடிஞ்சது புள்ள வரணுண்டோ படவா, அதனால் நானும் தரல. சம்சார கட்டில் இல்ல சங்கீதம் படிச்சேன், சும்மாவ கண்ணு முழிச்சேன். அட மாமா நீ தான் திட்டமிட்ட, கட்டாய கருத்தட பண்ணி புட்ட. நான் தான் ஏமாந்து கட்டிக்கிட்டேன், நல்ல நல்ல பொண்ணுகளை விட்டு புட்டேன். பலபூரு சுத்தி வந்த பருப்பு சட்டி ராமா, களவாணி திருட்டு பயடா என்னோட மாமா. கிழவா இளவட்ட சிங்கம் நான் தான் 8 பொண்ணு கட்டிக்கிருவெண்டோய் மாமோய். உன் பொண்ணு நிலைமை என்னாகும்? அது மட்டும் அண்ணன் செஞ்சா 5 வருஷம் ஜெயிலுக்குள்ளடா துரோகி. அடடா நான் போட்ட திட்டம் நிறைவேறும். அண்ணாச்சி குடும்பம் 2ஆகி போச்சு, கொண்டாட்டம் எனக்காச்சு. கொண்டாட்டி புருஷன் எப்போதும் ஒண்ணுடா, நீதானே களிமண்ணுடா. இந்த மாப்பிள்ள ரொம்ப நல்லவரு, பாசமும் நேசமும் உள்ளவரு. ஒரு ஆசைக்கு நாங்க சண்டையிட்டோம், அடுத்தவன் பூந்தது ஒண்ணு வட்டம். ஆஹா அண்ணன் குடும்பம் அசிங்கமான கூட்டு தான். ஐயா அடிச்சாலும் புடிச்சாலும் இவன் எப்போதும் என் மாமன்தான். ஆஹா அண்ணன் குடும்பம் அசிங்கமான கூட்டு தான். அடிச்சாலும் புடிச்சாலும் இவன் எப்போதும் என் மாமன்தான். அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பாதாகலாம், அசலூரு நாயே நீதான் ஊற விட்டு போடலாம். போடுற நாயே அண்ணே ஐயோ.